இங்கே மேடையில் உட்காந்து எல்லாருக்கும் இங்கே வந்திருக்க பத்திரிகை நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்துக்கு அப்புறம் எல்லாரும் ரொம்ப டைட்டாக ரொம்ப ரிஸ்கான ஒரு விஷயம் தான் இப்போது. ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் நல்ல ரிப்போர்ட் எல்லாமே பண்ணணும், எழுதணும். ஸோ அது மெயின்லி மணிமாறன் சார் அண்ட் வெற்றிமாறன் சார் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச். எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ரொம்ப அந்த இன்ட்ரடக்ஷனுக்கு. எக்ஸாக்டாக ஒரு வருஷம் முன்னாடி இதே டேட் சங்கத்தலைவன் படத்தோடைய ஆடியோ லான்ச் நடந்தது. எக்ஸாக்டாக ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு இதே இடத்துல படத்தோட 2 நாள் ரிலீஸ் முன்னாடி நம்ம பேசிட்டு இருக்கோம். அன்னைக்கு யாருமே நினைக்கல இந்த மாதிரி ஒரு கோவிட் சுச்சுவேஷன் வரும், ஒரு வருஷம் கழிச்சு படம் இந்த டேட்ல வந்து நான் பேசுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. பட் அது நடக்குது. அண்ட் அதுவே வந்து எனக்கு ஒரு பாசிட்டிவ் சைனாக தான் நான் பார்க்குறேன். ரொம்ப அண்டர் பிளே பண்ணி தான் வந்து இந்த படம் நடிக்கும்போது நான் வெளியில பெருசா சொல்லாம பயந்துகிட்டே இருந்தேன். ஏன்னா எல்லாருக்கும் வந்து என்ன தொலைக்காட்சி மூலமா தெரியும், நான் வந்து சிட்டியில வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி தெரியும். பட் இந்த படத்துல பார்த்துட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, நம்மளை அக்செப்ட் பண்ணுவாங்களான்ற ஒரு பயம். முதல்ல என்னோட நன்றி இதை நான் ஆடியோ லான்ச் பொழுது கூட சொன்னேன். மணிமாறன் சாருக்கு, வெற்றிமாறன் சாருக்கு, சமுத்திரக்கனி அண்ணாக்கு. ஏன்னா வந்து நான் இந்த ரோல் பண்ணுவேன்ற நம்பிக்கையை கொடுத்து என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு அந்த நன்றிகள் நான் எவ்வளவு தடவை சொன்னாலும் வந்து பத்தாது. நானே வந்து என்னை குவெஸ்டின் பண்ணும்போது இல்லை இவங்க கரெக்டா இருப்பாங்கன்னு அவங்க சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது வந்து இன்னைக்கு தான் இப்போ எனக்கு இந்த நிமிஷம் பாசிட்டிவா தெரியுது. ஏன்னா படம் பார்த்துட்டு வெளில வரும்போது எல்லாரும் நீங்க அத்தனை பேரும் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும், அந்த அன்பால சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். படம் ப்ரமோஷன்ஸ்ல எல்லா இடத்துலயும் வந்து ஒரு வரி என்னை பத்தி கண்டிப்பா எழுதுவீங்க எந்த படம் நான் நடிச்சாலும். இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் வெளியில நின்றுட்டு வந்து ரொம்ப அழகா இருக்கீங்க, மேக்கப் போடாம அந்த கதாபாத்திரம் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க, நீங்க சொன்ன இந்த வார்த்தைகளை நான் ரொம்ப ரொம்ப நம்புறேன். அதுவே வந்து படம் ரிலீஸ்க்கு அப்புறமும் எனக்கு அந்த ஒரு பெரிய பேரை வாங்கி கொடுக்கும்ன்ற ஒரு பெரிய சந்தோஷம் இன்னைக்கு இந்த நிமிஷம் நான் நின்றுட்டு பேசிட்டு இருக்கும் பொழுது. ஸோ என்னோட நன்றிகளை மட்டும்தான் இந்த மேடையில நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒன்று வந்து இந்த என்டையர் காஸ்ட்டுக்கு அவ்வளவு சீனியர்ஸ் என் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. கருணா சார், சமுத்திரக்கனி அண்ணா, எல்லாருமே. மணி சார் வந்து ரொம்ப ரொம்ப ஆசையா அன்பா ஒரு தடவை வந்து எனக்கு அப்படியே அந்த டயலாக சொல்லி காமிச்சு ஒரே டேக்லேயே ஓகே பண்ணுவார். என்னை வந்து கான்ஷியஸ் ஆக்கல, எனக்கு பயம் வரல, இவ்வளோ பெரிய ஒரு டீமோட நம்ம ஒர்க் பண்ணுறோன்னு சொல்லி அந்த ஒரு தேங்க்யூ. அண்ட் ஃபைனலி 2021 ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. மாஸ்டர், இப்போ சங்க தலைவன், மாற்றி மாற்றி ரிலீஸ், ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த படம். ஸோ இதுக்கு மேலே நான் எதுவுமே வந்து பேசணும்னு இங்கே எனக்கு ஆசை இல்லை. இனிமேல் நீங்கள் தான் பார்த்து சப்போர்ட் பண்ணணும். தேங்க்யூ வெரி மச்.